ரெடியூஸ் பண்ண இந்த ட்ரிங்க்ஸை தயாரிக்கிறதுக்கு. இதில் 2 பெனிஃபிட் இருக்குங்க. ஒன்று வந்து வெயிட் லாஸ், இன்னொன்று கோல்டு ரிலீஃப். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 துண்டு இஞ்சி இந்த சைஸுக்கு, ஒரு 6 மிளகு, நாட்டு சக்கரை 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன், 1 கப் அளவுக்கு பால். இப்போது இந்த ட்ரிங்க்ஸை எப்படி தயாரிக்கின்றது பார்க்கலாம். 2 துண்டு பெரிய அளவுக்கு இஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை இந்த சின்ன உரலில் போட்டுட்டு கொஞ்சம் நைஸாக இடிச்சிட்டு அது கூடவே இந்த மிளகையும் போட்டு இடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கங்க. இது கூட பால் சேர்த்து கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி கொதிக்க வச்சா வந்து பால் வந்து கெட்டுடும். இதில் நம்ம ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த ட்ரிங்க் இந்த அளவில் வந்து 2 to 3 பேர் வரைக்கும் குடிக்கலாம். இது எப்படி குடிக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த இஞ்சியை வந்து கொதிக்க வச்சு ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்து அது கூட வந்து நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா கொதிச்சோடனே ஃபில்ட்ரு பண்ணணும். பால் வந்து நல்லா சூடான பால் இருக்கணும். ஒரு பக்கம் நம்ம இடித்து வச்ச இஞ்சி வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இன்னொரு பக்கம் நம்ம எடுத்து வச்ச இந்த 1.5 கப்பு பாலை வந்து இந்த பக்கம் நல்லா கொஞ்சம் சூடாக பாயில் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் வந்து இது நம்ம டீ காஃபி குடிக்கிற டைம். இப்போ இது எப்படி குடிக்கணும்னா, எம்டி ஸ்டொமக்கில் தான் குடிக்கணும், வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். அப்போ தான் வந்து இந்த ரிசல்ட்டு உங்களுக்கு தெரியும். ஒரு 4 வீக்ஸ் நீங்கள் கண்டினியூவாக மார்னிங்கில் ஒரு ஹாஃப் கப் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகிறது தெரியும். டெலிவரி ஆன பிறகு கொஞ்சம் எல்லோரும் குண்டானதாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த டைமில் இப்போ ஃபீல் பண்ணுற டைமில் இது மாதிரி ட்ரிங்க் பண்ணி நீங்கள் குடிக்கிறதுனால இதில் 2 பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து கோல்டு ரிலீஃப். உங்களுக்கு கோல்டு இருந்துச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் ரிலீஃபாக ஆகணும் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணி குடிங்க. இது சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு ஒரு சின்ன கப்பில் கொஞ்சம் மட்டும் கொடுக்கணும். பெரியவங்களா இருந்தால் ஒரு 1/2 டம்ளர் அந்த மாதிரி குடிக்கலாம். இஞ்சி நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். பால் நல்லா சூடானதும் இறக்கி வச்சுட்டு நம்ம இஞ்சியும் மிளகும் நாட்டு சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சிருந்தது இது ரெடி ஆயிடுச்சு.